ஹாய் நண்பர்களே, இப்போ நம்ம சிம்பிளான வடகறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்னும் நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2 கப் அளவுக்கு கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். இது ஒரு 4 ஹவர் ஊற வச்சு எடுத்துக்கலாம். தேவையான பொருள் 2 வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், 2 தக்காளி, இஞ்சி பூண்டு தேவையான அளவு, 4 பச்சை மிளகாய் நீல வாக்கில் கட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு மிக்ஸியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சிக்கிட்டோம். அடுத்தது ஊற வச்ச கடலைப்பருப்பை மிக்ஸியில் போட்டு அரைச்சிக்கலாம். பாருங்கள், அரைச்சியாச்சு. இப்போ இது இட்லி தட்டில் உருண்டை பண்ணி வச்சுக்கலாம். இது ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுத்து குக்கரில் 1.5 கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அதில் 1/4 ஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சதும் அதில் 2 பிரிஞ்சி இலை, 2 பட்டை, ஒரு மராத்தி மூக்கு, ஒரு அன்னாச்சி பூ, 2 லவங்கம், 1 ஸ்பூன் சோம்பு, ஒரு ஏலக்காய் போட்டு வறுத்துக்கலாம். அதில் பச்சை மிளகாய் போட்டு நம்ம வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதும் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கணும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வதங்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் வெங்காயம் தக்காளி எல்லாம் சீக்கிரம் வதங்கிடும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ 2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துருக்கனால 2 ஸ்பூன் மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். இப்போ தேவையான தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடலாம். கடலைப்பருப்பு ஊற வச்ச தண்ணி கூட நம்ம இதில் சேர்த்துக்கலாம். உருண்டை பண்ணி வச்ச கடலைப்பருப்பு வெந்துருச்சு. குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் உருண்டை பண்ணி வச்ச கடலைப்பருப்பை நசுக்கி குழம்புல சேர்த்துக்கலாம். இது கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுக்கலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்குது. சிம்பிளான வடகறி ரெடி ஆயிடுச்சு. இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேங்க்யூ.